ஹலோ. பேபி வந்துச்சு துச்சு. குட்டி பேபி வந்துச்சு. நீ வந்து பார்க்கவா? எப்போ வர? எங்கள் வீட்டுக்கு வரியா? நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறியா? ம், ஓகே. தேங்க்யூ மேடம். தேங்க்யூ. நல்ல ரொம்ப குட்டியாக இருக்குது. ரொம்ப குட்டியாக இருக்குது. 2650 வெயிட்டு. பட் எல்லாமே நார்மல் அப்படின்ட்டாங்க ஃபஸ்ட்டு செக்கப் எல்லாம் பார்த்துட்டு. யமுனா இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிற. அப்படி இல்லை, தெரில. இது நானே அவ்வளோதான் இருந்தேன் ஆக்சுவலாக. 2.5 kg இருந்திருப்பேன். அதுதான். சரிங்க. ஆமாம், சரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கடைசி நேரத்தில் கொஞ்சம் பேனிக் ஆகிட்டு. சரிங்க. இப்போ தான் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டுக்கு போட்டு நர்ஸ் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ தான் பேபியை பார்க்குறாவ. ஆமாம் ஆமாம்.